ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் கன்னியாகுமரி ஸ்பெஷல். இன்றைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்னீசிங் சேலஞ்சு. நான் நிறைய நாளாக பண்ண வேண்டாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ண ஒரு சேலஞ்சு. அகல்யா என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருந்தா ஸ்னீசிங் சேலஞ்சு ட்ரை பண்ண அப்படின்ட்டு. நான் தான் ஸ்கிப் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, இன்றைக்கி திடீர்னு தோணுச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் ஸ்னீசிங் சேலஞ்சுனால் இந்த பட்ஸு அதெல்லாம் ஏதாவது போட்டு தும்மல் வர வைக்கணும், அதுதான் சேலஞ்சு. நார்மலாகவே எனக்கு சாப்பிடும்போதே லைட்டாக காரம் இருந்தாலே கண்டினியூவாக தும்மல் வந்துகிட்டே இருக்கும். இப்போ சொல்லவே வேண்டாம். மெயின் டிஷ்ஷெல்லாம் பாருங்கள். பட்ஸு, வத்தல் பொடி, 3 பெப்பர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பார்ப்போம், ட்ரை பார்ப்போம் வருதா அப்படின்ட்டு. இப்போவே முகம்லாம் காந்த ஆரம்பிச்சாச்சு. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்தேன்ல, அதே லைட்டாக காரம் பட்டு ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வத்தல் பொடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதெல்லாம் விட்டு குடையிறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது எனக்கு. வத்தல் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அதனால் பொடியிலே வந்துருச்சுன்னா ரொம்ப ஹாப்பி. பார்ப்போம். இந்த வத்தலை கூட உள்ள எடுத்து விட்டுறலாம், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பயமாக இருக்குது உங்கள் உள்ள பேருன்ட்டு. நார்மலாக டப்பாவை ஓப்பன் பண்ணாலே தும்மல் வந்துடும் எனக்கு. இது சேலஞ்சுன்னா இப்படி தான் போல. வரல. கூட்டிகிட்டு வந்துருக்கலாம் சேலஞ்சுக்கு. ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், எனக்கு உன் சேனலுக்காக என்னாலெல்லாம் தும்மி சாக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வத்தல் பொடியெல்லாம் எடுத்து என்னாலெல்லாம் வைக்க முடியாது உன் சேனலுக்காக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் நானே வந்துட்டு இது வார மாதிரி தெரியல. டப்பா ஓப்பன் தான் ஈஸி மெத்தடு. இது வேஸ்ட்டு. சரியோ, இதுக்கெல்லாம் பயமாக இருக்கு. வரலையே. வரல, அதுக்கு இதே பரவாயில்ல. பாரத் வர விட மாட்டாங்கடா, வந்துடுடா. இந்த ஒரு சேலஞ்சாவது கம்ப்ளீட் பண்ணுவோம். இப்போதான் கொஞ்சம் ஒரு டோஸ் ஏறிடுது. அப்பா போதும், வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணால் வந்துடும். பேசுனா தும்மல் வராது. நான் நல்லா சைலண்டாகவே இருக்கேன். அதை மட்டும் ஏன் ட்ரை பண்ணாமல் வைக்கணும், அதையும் பண்ணிடுவோம். ஐயோ, வருது. கண்ணுக்குள்ள பட்டுருச்சு. இது வந்தாலும் பார்த்துக்கலாம். முடிவு பண்ணியாச்சு, வத்தல்ல தான், வத்தல் பொடியில் தான்.
அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்காக இருக்குது. இல்லையே ஊதுனேன்னா அது வந்து கண்ணில் பட்டுருச்சு, அவ்வளோதான். வரமாட்டேங்குது, மூக்கு ஃபுல்லாக வத்தல்படியாக அரைச்சாச்சு, வரமாட்டேங்குது. இந்த சேலஞ்ச் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் எனக்கு. ஐயோ இது என்னது டவலே முக்குக்குள்ளே விடணும்? ஆமாவா? சூப்பர். சரி, அப்போ இதையா இதையும் முக்குக்குள்ளே விட சொல்லாங்க. இதெல்லாம் முன்னாடி ஜலதோஷம் வரும்ல, அப்போ வந்து இதுதான் துரும்பு, சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் மூக்கு அடைச்சிருக்கும், இதை போட்டு குளறி அடுத்தானே. அதனால தானே சொன்னீங்க. அம்மா இனி வர வச்சேதான் ஆகணும், என்னத்தை பண்ணி ஆகுது, ஏன் வரலன்னு பார்க்கணும். ஐயே இங்கே தான் சொல்ல வேண்டியது இருக்கா? சொல்லுங்க. தும்ப அப்படியே எடுத்து உள்ள வைங்க வரும். இல்லையா? உடையதே வேண்டாம். இந்த டப்பைக்குள்ள வத்தல்படியை தட்டுட்டான். இது பக்கத்தில் வச்சு இழுக்க பயமா இருக்கு. அம்மா வரும்போதே சொல்லிதான் விட்டாங்க, போயிட்டுங்க மூக்கெல்லாம் காந்ததுன்னு வந்த வீட்டை விட்டே விரட்டிடுவேன்ட்டு. அப்பா வந்துட்டு இனி வந்துடும். ட்ரை வந்துடும். வரக்க ட்ரை பண்ணுங்க. அந்த பொடி வாங்கியிருக்கணும்ல, மூக்கு பொடி. ஒன்று கம்ப்ளீட்டட் தான் கூட 10 நாளானாலும் தீராது நீ வந்தது. இருந்தாலும் தம்ப்நெயில்ல பெருசா பார்த்து எதிர்பார்த்து உள்ள வந்திருப்பீங்கல்ல, சரி அதனால தான் கொஞ்சம் கஷ்டப்படும். அப்பா
தும்மல் மாதிரி வரல, இருமல் மாதிரிலாம் வருது. என் தம்பி சதாம் ஹுசேன் ஒரு பக்கத்துக்கு கமெண்ட் போடும். அம்மா வந்துட்டே இருக்கும், வந்துடும். ஐயோ அம்மா, தம்பிக்கு ஒரு பக்கத்துல கமெண்ட் போடுறதுக்கு கண்டென்ட் வேண்டாமா? ஐயோ, எத்தனை முறை ஆச்சு? 3 4 4 3 4 ஆயிட்டா? நீங்க ஸ்மெல் சேலஞ்சுக்கு இப்பதான் கற்றுவீங்க எப்படி? ஐயோ, அந்த விளையாட்டுக்கே வரல, போது எரியுது. இப்படி ஒரு சேலஞ்சை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அப்பா, ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. அது என்ன, அதுக்காக நான் தெரிஞ்சுதான் சேலஞ்ச் வச்சுருப்பாங்களா இருக்கும். சரி, ஓகே, நான் சேலஞ்சை முடிச்சுப்பேன். 4 தும்மல் வந்துருச்சு, போதும். இதுக்கு மேலே வந்தால் பார்க்கலாம். வராது போல் இருக்கு. ஒரு 10 நிமிஷமாக வெயிட் பண்ணியாச்சு, வரல இன்னும். நான் அதுக்கப்புறம் மற்றபடியே உறிஞ்சு பார்த்தாச்சு, வரல. தெரியல. அங்கே போய் தட்டுது, ஆனால் வரல. கிருதுன்னு வருது, தலையில சுற்றிக்கிட்டு. ஒன்று பார்த்தா எப்படி இருக்கு? வேற லெவல். அப்படி உசுப்பேத்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சேலஞ்ச் வீடியோ எடுக்கிறனாலே அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட். சரி, ஓகே, நான் சேலஞ்சை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இதுவுமே ஓப்பன் சேலஞ்சு தான், யார் வேணால் ட்ரை பண்ணுங்கள். எப்பவும் சொல்கிறதுக்குள்ள தான், யார் வேணால் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.